சண்டே மார்னிங் குலதெய்வ கோயிலில் சாமி கும்பிட்டு பழனி வந்தாச்சுங்க. வரணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தால் ஒரு வழியாக வந்தாச்சுங்க. வந்ததுமே ஃப்ரீ பார்க்கிங்கில் காரை பார்க் பண்ணிட்டோம். நாங்கள் 8:30 போது ரீச் ஆகிட்டோம். நடக்க ஆரம்பிச்சது 25 மினிட்ஸில் மேலே போயிட்டோம். போனதுமே பார்த்தீங்கன்னா 3 தரிசனத்தில் சரியான கூட்டங்க. சரி 100 ரூபாய் கட்டணத்தில் போய்க்கலான்னு 100 ரூபாய் கட்டணத்தில் போனோங்க. அதுலேயும் சரியான கூட்டம். அடைச்சி வச்சு தான் விட்டாங்க. என் பொண்ணு பெரியேறி சரியான டயர்ட் ஆயிட்டா. என் பையனோட மடியில் படுத்து என் பையன் அவளுக்கு காலெல்லாம் அமுத்தி விட்டான். இந்த வீடியோ வந்து அவங்களுக்கே தெரியாமல் நான் கேப்சர் பண்ணியிருந்தேன். இதை பார்க்கும்போது என் பையன் என் பொண்ணு இவ்வளோ கேர் பண்ணிக்கிறத பார்க்க எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இந்த இது முடிச்சோடனே ஒரு வழியாக நம்மளை விட்டுட்டாங்க சாமியை பார்க்கறதுக்கு. நம்ம முருகனை ராஜ அலங்காரத்தில் பார்த்துட்டேங்க. அவர் ராஜ அலங்காரத்தில் ஜொலிச்சிருந்தாரு. நல்லா சாமி கும்பிட்டோம் மனசார. சாமி கும்பிட்டு வெளியே வந்ததுமே ஹஸ்பண்ட் வந்து பாலாறு கூட்டிகிட்டு போனார். அங்கே போய் காளான் பிரியாணி குக் பண்ணேன். உண்மையாலுமே வெளியே குக் பண்ணால் தான் ரொம்ப டேஸ்ட்டாக வந்துச்சுங்க. நல்லா சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சோடனே பாலாறில் தண்ணி கம்மியாக வந்தங்காட்டி அங்கே குளிக்க போனோம். நல்லா குழந்தைங்களாம் ஜாலியாக குளிச்சோடனே அந்த வியூவெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு நல்லபடியாக சாமி கும்பிட்டு வீட்டுக்கு வந்தாச்சுங்க.